எங்கே சவுண்டு கேட்குதோ அங்கெல்லாம் பார்க்குது. இந்த சைடு சவுண்டு கேட்டால் இங்கிட்டு, அந்த பக்கம்னா அந்த பக்கம். ஏண்டி தங்கம்? மூக்கழகி மூக்கழகி மூக்கழகி. கண்ணழகி கண்ணழகி கண்ணழகி. அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம். கையை கடிக்கவும், விரலை பிடிச்சி கடிக்கவும். என்ன சேட்டை? ம் தூக்கம் வந்துச்சா செல்லக்குட்டிக்கு? அழகு குட்டிக்கு லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேட் வீடியோஸ் நிறைய பாருங்கள். ஃபன்னி வீடியோஸ்லாம், ஃபன் வீடியோஸ், ஃபன் கேட் ஃபன், கிட்டன்ஸ் ஃபன். திராட்சைப்பழ கண்ணழகி, உனக்கு இங்கே மை போட்டது யாரு? அவங்க அம்மாவா? ம் இயற்கையிலே அவங்க அம்மா கொடுத்ததா? கடவுள் கொடுத்த கிஃப்டா? மை தீட்டிருக்கு கண்ணுக்கு. எப்படி பிடிச்சி கடிக்கிற? நான் உன்னை கடிக்கட்டுமா? நான் உன்னை கடிக்கட்டுமா? கடிக்கவா சொல்லு செல்லக்குட்டி. அடுத்துருக்குது பாரு, சின்ன பிள்ளை மாதிரி, சின்ன பிள்ளை மாதிரி. கையை பிடிச்சி இழுத்து கடிக்கிறியா? எவ்வளோ சேட்டை! சேட்டைக்கார பிள்ளை எவ்வளோ இருக்குது. ம் ஃபேன் ஆஃப் பண்ணி உட்காந்து இருக்குது. வசா, வெல்கம் டு மை லைவ். அம்மா மறுபடியும் லைவ் வாங்க. தூக்கம் வந்துச்சு, தூக்கம் வந்துச்சு பிள்ளைக்கு, பிள்ளைக்கு தூக்கம் வந்துச்சு அழகா. வசா முதல் லைக், தேங்க்யூ ஸோ மச். சாப்பிட்டியா? தூக்கத்துலேயே விளையாடுது பாரு, சின்ன குழந்த மாதிரி. அடடடடடடா, தூக்க சொக்கல். அம்மா கிட்ட வந்து அம்மா சேலையில் விளையாடிட்டே தூங்குறது. அந்த பாரு அழகு, க்யூட்டை. லைக் பண்ணுங்கப்பா. நான் எங்கடா இது பண்ணுறேன், அதுதான் அப்படி படுத்துருக்கு ஜம்முன்னு வந்து. அது ஜம்முன்னு இருக்க போய் தான் சுகமாக தூங்குது. இல்லைன்னா எனக்கு எப்படி கையை அழகாக வச்சுட்டு படுத்துருக்கு பாரு, பிறந்த குழந்த மாதிரி இப்படி வச்சிருக்கு அழகாக கையை.